சாரி கட்டி டான்ஸ் ஏய் பிரியா மாதிரி தானே அப்படின்ற மாதிரி ஒரு நேம் வந்துருச்சுல. அது போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அது இவ்வளோ வைரல் ஆகும்னு நினச்சி பார்க்கல. ஓகே, நாங்கள் ட்ரெடிஷ்னலாக சாரி போட்டது தப்பாக பேசுகிறாங்க. இத்தனைக்கும் நான் சாரி கட்டி தான் ஆடுறோம், இருந்தாலும் அதை வந்து இன்னும் தப்பாக பேசுகிற அப்படி தான் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணாலும் நான் வேலைக்கு போனால் தான், நான் சம்பாரிச்சாதான் எனக்கு என் வீட்டுக்கு சாப்பாடு. நீ பண்ணலனாலும் நான் உனக்காக பண்ணுவேன்னு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சா everything will be fine. காசு வேணும், காசு இல்லை, கடன் பிரச்சனை அப்படி வேணும். இப்போ வந்து நிம்மதியும் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்பா அம்மாக்காக ஒரு பொண்ணு இப்போ இவ்வளோ வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறா என்ன நானே ஒரு ப்ரௌடாக சொல்லிக்கலாம்.